ஹலோ கைஸ், இன்றைக்கி 1/2 kg ரசமலாய் கேக்கோட மேக்கிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து கேக்கை டீமோல் பண்ணி எடுத்தாச்சு. தென் அதை 2 லேயராக மட்டும் கட் பண்ணிவிட்டு க்ரீம் வச்சு ஃப்ராஸ்டிங் பண்ண ஆரம்பித்தாச்சு. ஃபர்ஸ்ட்டு ரசமலாய் மில்க் வச்சு சோக் பண்ணிவிட்டு தென் ரசமலாய் ஃப்ளேவர்டு க்ரீம், ரசமலாய் ஃபில்லிங்ஸ் ஃபுல்லாக கொடுத்துட்டு நட்ஸும் போட்டு மேலே செகண்ட் லேயர் ப்ளேஸ் பண்ணி சேம் அதே மாதிரி ரசமலாய் மில்க்னால சோக் பண்ணி க்ரம் கோட்டிங் கொடுத்தாச்சு. எப்பயுமே வந்து கேக் நம்ம 3 லேயர்ஸில் தான் பண்ணுவோம். இதை நான் வீட்டில் சாப்பிட்றதுக்காக பண்ணனால அவங்களுக்கு ரொம்ப க்ரீம் பிடிக்காது, அதனால் நான் வெறும் 2 லேயர்ஸ் மட்டும் மேக் பண்ணியிருக்கேன். தென் க்ரம் கோட்டிங் மட்டும் கொடுத்துட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு 10 to 15 மினிட்ஸ் செட் பண்ணி எடுத்துட்டோன்னா எந்த வித க்ரம்ஸுமே உங்களுக்கு வெளியே தெரியாது. தென் மெயின் கோட்டிங்கும் கொடுத்தாச்சு. தென் எட்ஜஸில் எல்லாமே வந்து சின்ன சின்ன டிசைன்ஸ் எல்லாம் எப்பயும் போல் கொடுத்துட்டு குட்டி குட்டி ரசமலாய்ஸ் மேக் பண்ணி வச்சுருந்தேன். அந்த ரசமலாய்ஸ்லாம் எடுத்து கேக் மேலே ப்ளேஸ் பண்ணியாச்சு. தென் நான் என்ன நட்ஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு ஆல்மண்ட்ஸ் தான் பிடிக்கும், அதுக்காக நான் அதில் ஆல்மண்ட்ஸ் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன். ஈரோட்டில் இருக்க பீப்புள் கேக் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா